இல்லையே. தெரியாதுடி. நான் தான் கலையரசி. கலையரசியா? கலையரசி எப்போதும் செத்துட்டாங்களே. இருந்தவன் தான் ஆவியாக வந்திருக்கிறேன். ஆவியாக வந்திருக்கீங்களா? ஆவியாக எதுக்காக வந்திருக்கீங்க? என்ன அழிக்கவா? நான் என்ன தவறு செஞ்சு நீங்க என்ன அழிக்க போகிறீங்க? நீ என்ன தவறு செய்யல. நான் எந்த ஒரு தவறுமே செய்யலையம்மா. நானு எல்லா தவறையும் செய்தவளே நீ தாண்டி. என்ன சொல்றீங்க? யாரோ ஒருத்தர் சொல்லட்டு அம்மா, நான் என்னமா தவறு செஞ்சேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? சொல்லுங்க பார்க்கலாம். புள்ளிய காலி செடி விட்டுருவியா? புள்ளிய காலி செடி விட்டுருவா? பணக்கார ஊட்டியா போய் பொண்ணை காய்ட்டு வந்து நகை போடு, பணத்தை கொடு, வண்டி எடுத்து கொடு, கேட்டு வாங்கிக்காரு நீ புள்ளிக்குண்ணா. நாங்க எங்கன்னா சம்பாரிச்சு நாங்க சாப்பிட்டு இருப்போம்ல. என்ன சார் எதுனா என் புள்ளிய காதலிக்க அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு பேசுறது கொஞ்சமே கேட்க போடி தம்பி. அம்மா, நான் ஏதோ பண திமிர்ல பண ஆணவத்துல நான் தவறு செஞ்சிட்டேம்மா. நான் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழணும் ஆசைப்படுறேன். என்ன பண்ண போற? யார் கூட வாழ போற? தளபதியார் கூட வாழ போறதானே? தெய்வமே, நான் சாகும் பொழுது பார்த்து நீ உன்னை தூக்கி போனானே அவன். நீ எல்லாம் உயிரோடு இருக்கவே கூடாது. நீ சாவர் தாண்டி மேலே. எப்படியோ அந்த சதிகார பாவி இறந்து விட்டான். இதற்கெல்லாம் காரணமாக இருந்தானே அந்த புறம்போக்கு புளிய மரம். அவனை விடவே மாட்டான். இந்த மங்களபுரி நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை வகுத்து பல திட்டங்களை தீட்டினேன். இந்நாட்டு இளவரசர் இளவரசனுக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து மணமேடையில் இளவரசனை காணவில்லை. அழைத்துக் கொண்டு வாடா என்று என் அமைச்சாளரிடத்தில் உரைத்தேன். என்னடா பெயர்? நீங்க சொன்னீங்களே இளவரசி தேடி கண்டுபிடிச்சானீங்களே, நேரம் இருட்ட தேடி போனீங்க. காட்டு பகலோட போயிட்டு சரி அங்க போய் சமாதியான பார்த்தா அவர் ஆளே காணுங்க. அப்படியே திரும்ப நிஜமா அந்த இடத்துல ஒரு ஆவி பார்த்துட்டு இருக்கேன். ஆவியாவது பேயாவது? ஆமாங்க. நீ பார்த்ததை நான் பார்க்க வேண்டாம். பின்னழகை எவ்வளவு அழகாக இருக்கிறான், முன்னழகை எவ்வளவு அழகாக இருக்கிறான். இவளை நான் பார்த்து தருவேன். புறப்பட ஐயா என்ன யாருக்கு? நாட்டு தளபதி கால்கொலைகள் இந்த தனிமையில் இருக்கிறாயே, உனக்கு என்னமா நடந்தது? என்ன வேலை? தனிமையில் இருக்கலாம். சும்மா நான் வந்தேன். அப்படியா? உன்னை பார்த்தவுடனே மனமானதே மாறிவிட்டேன். புரியல. உன்னை பார்த்தவுடனே என் மனமானது எப்படி தீர்மானிக்கிறது? பெண்ணே, கண்ணே கனியமுதா தேனத்திலே மாவத்தில் திக்கத்தங்கனியை வாடாத வண்ணமலரே, தகுட்டாத தெங்கனியே, வட்டாத வைகையே, என்னெல்லாம் வயலே செவாடும் கிளி உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல. மனம் எப்படி அளவில்லாத சந்தோஷம். ஆமா, எப்படி ஏறி நன்னா தேவி நன்னா அம்மா எழுந்த பழைய
என்னங்க என்ன திடீர்னு அப்படி நான் கேட்க வெறும் பாடி பாடிக்கொண்டு இருக்கும்போது அகோரமாக கச்சரித்தாயே நான் இல்ல அப்படிலாம் இல்ல காலத்தோட ஏன் எல்லாமே இருக்கு பாருங்க ஒன்றுமே புரியவில்லை எனக்கு. இத பாருங்க நாட்டு தளபதி தானே எவ்வளவு ஒரு வீரத்தோட விவேகத்தோட இருக்கணும். உண்மைதான். அந்த உருவத்தை பார்த்தவுடன் அப்படிலாம் இருக்கவே கூடாது. அப்படி ஆண்மகன் அல்லவா வீரத்தோட தானே உன்னை தொட்டவுடன் நான் வீரம் அதிகரிக்கிறேன். இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு. உனக்கு தொப்புள்தான். காலையில் பூப்பது கல்லிப்பூ, மாலையில் பூப்பது மல்லிப்பூ. உனக்கும் எனக்கும் பூப்பது அல்லது பிச்சலா. உண்மையாவா? ஜன்னலாதான் திறந்து வச்சு மாமா யார் தெரியவில்ல? யார்? நான் தான் கலையரசி. கலையரசியா? ஆமா. கலையரசி எப்போது நெருக்கடி கொண்டு விட்டனே. கொன்று விட்டாயா? அட பாவி, உன்ன மாதிரி ஆம்பளைங்க இனிமேல் உலகத்துல உயிரோட வாழவே கூடாது. எப்போது என் வாழ்க்கையை சீரழிச்சியோ நீ இன்னொருத்தன் கூட உயிரோட வாழவே கூடாது. இப்போது உயிரை நான் நினைத்தபடி அனைவரை அழைத்து சாம்பலாக்கி விட்டேன். எனக்காக ஒரே ஒரு பொருள், அந்த சுகுணா கழுத்தில் இருக்கக்கூடிய தாலி. அந்த தாலியை வாங்காம விடவே மாட்டேன். என்னுடைய கணவர் எங்க இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ, எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே. சண்டவர் வருவார் என்று வழி மேல வெளி வைத்து காத்து கொண்டிருக்கிறேனே, வரமாட்டாரா? அவரோடு நான் சந்தோஷமா வாழ முடியாதா? அம்மா அடியாத்தா இந்த விட்டு போலே ராஜா வந்து சேரக்கூடாதா? என்ன விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? என்ன விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே கண் கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றே. உன்னை எண்ணி மெய் மறந்து வாடுகின்றேன். கண்ணுக்குள்ள கட்டி சந்த கண்டாயோ, பரபர குணத்திற்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, பேச கேட்டாயோ.
நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம் உன்னை சொல்லி தப்பே இல்லை என்ன செய்ய உத்தேசம் பார்த்த ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை கட்டுமரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை கட்டு தரிக்காரோ கண்ணி குட்டியாரே தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கட்டு போறேன் ஒரு பொன்மாரே அடியாத்தாடி இந்த மண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா அடி அம்மாடி இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம் இவ தேடும் நீரும் யாரோ காரணம் அடியாத்தாடி ஆண்டவா இந்த பாவி வாழ்க்கை இப்படி அமைய வேண்டும் என்னுடைய கணவர் எங்க இருக்கிறாரோ அவர் எப்படி இருக்கிறாரோ இனிமேல் நான் அவரை பார்க்க முடியாதா அவரோட நான் சந்தோஷமா வாழ முடியாதா அப்பா அப்பா இருக்கும்போது அப்பாவோட அருமை யாருக்குமே தெரியாதுமா அப்பா இல்லாத போதுதான் அப்பாவோட அருமை என்னன்னு புரியுது தந்தையே அப்பா சுப்பிரமணி அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம் அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம் அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம் அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம் ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உவாசம் வேர்வ துளி தம்பனா படிக்கும் இதிகாசம் உன்னை விட தெய்வம் இல்லை உன்னை போல கோயில் இல்லை சொந்த பந்தம் யாரும் இல்லை சொல்லித்தர யாரும் இல்லை அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம் அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம் வறுமைய கண்டதில்லை வாடி மரம் நின்னதில்லை எதையுமே தனக்குன்னு எதையும் நீ சேர்த்ததில்லை வறுமைய கண்டதில்லை வாடி மரம் நின்னதில்லை எதையுமே தனக்குன்னு எதையும் நீ சேர்த்ததில்லை உழைச்சி உழைச்சி நீ ஓடாத எழுத படிக்க நீ ஏழாத உழைச்சி உழைச்சி நீ ஓடாத எழுத படிக்க நீ ஏழாத அல்லும் பகலோ துயர கடலில் நீராடி என்னால மரமாலக்குல போராளி அல்லும் பகலோ துயர கடலில் நீராடி என்னால மரமாலக்குல போராளி அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம் அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம் ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உவாசம் வேர்வ துளி தம்பனா படிக்கும் இதிகாசம் உன்னை விட தெய்வம் இல்லை உன்னை போல கோயில் இல்லை சொந்த பந்தம் யாரும் இல்லை சொல்லித்தர யாரும் இல்லை
நம்பிக்கையிலே புள்ள அவனுக்கும் என்ன போற அம்மா அப்பா யாரும் இல்லை சொந்தமில்லை அம்மா நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா ஓடுனதி ஒருவருக்கு சொந்தமில்லை அம்மா அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோரக்கீரை ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி வளர்ந்தது மண்ணு தாயாக வளர்ந்த யாரு சொல்லம்மா இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா வாலிபத்தின் கடனை தீர்க்க தாய் ஒண்ணு அப்ப சொன்னா தாய்ப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டா. வாலிபத்து கடலை தெற்கு தாய் வாலிபத்தின் கடனை தீர்க்க தாய் ஒண்ணு அப்ப சொன்னா தாய்ப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டா. நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது ஒரு கணக்கு போட்டு இருக்கு நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை தானாக வளர்ந்த மரம் தானம்மா அது தாயாரே தந்தையாரே